மக்களே நம்ம கிட்ட BMW S1000RR M Sport இருக்கு. ஸோ இந்த பைக்கோட எக்ஸாஸ்ட் நோட் தான் கேட்க போகிறோம். இது வந்து ஒரு லிட்டர் கிளாஸ் மிஷின். BMWயோட ஒன் ஆஃப் த சூப்பர் ஸ்போர்ட், அதாவது 1000 cc இன்ஜின். இதோட பவர் பார்த்தோன்னா உங்களுக்கு 210 பிரேக்கர்ஸ் பவர், 130 Nm ஆஃப் டார்க் ப்ரொடியூஸ் பண்ண இன்ஜின் தான். இந்த இன்ஜின் வந்து எந்த அளவுக்கு சவுண்ட் கிரியேட் பண்ணுது அப்படின்னா, ஏன்னா இதில் வந்து இன்லைன் 4 சிலிண்டர் இன்ஜின். இந்த பைக்கோட எக்ஸாஸ்ட் நோட் கேட்போம். ஸ்டார்ட் பண்ணும்போது வெடிக்குது. இது வந்து ஃபுல் டைட்டானியம் எக்ஸாஸ்ட். எக்ஸாஸ்ட் நோட் எப்படி இருந்துச்சு அப்படின்றத கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்க. என்னட்ட கேட்டிங்கன்னா அந்த இன்லைன் 4 அப்படின்ற வந்து இது வந்து ஒரு மெலோடி மாதிரி இருக்குது. ஸோ அதே மாதிரி இதில் டைட்டானியம் கேஸ் போட்டிருக்காங்க. M1000RRோட எக்ஸாஸ்ட் சிஸ்டம் ஃபுல் சிஸ்டம் ஃபுல்லாக சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. ஆல்மோஸ்ட் ஒரு 3 lakhs ப்ளஸ் ஸ்பெண்ட் பண்ணி சிஸ்டம் வந்து சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. அதுக்குரிய அவுட்புட்டுமே தாறுமாறான்னு சொல்லலாம். இன்லைன் 4 சிலிண்டர் இன்ஜினோட சவுண்ட் நம்ம குறை சொல்ல முடியுமா?